ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெருமாள் திருமொழி. எம்பெருமானார் அருளிச் செய்த தனியன். பசுமை நிறம் கொண்ட கிளியே, என் அருகில் வா. உனக்கு இனிமையான அமுதத்தை உண்ணக் கொடுக்கிறேன். ஆழ்வார்களில் பெருமாள் என்ற பெயர் பெற்றவரான குலசேகர ஆழ்வார் தெற்கு திசையில் உள்ள திருவரங்கத்தை பற்றி பாடும் வல்லமை கொண்டவர். அவர் ஞானம், பக்தி ஆகிய குணங்கள் நிறைந்தவர். அழகிய வில்லை போன்ற புருவமுடைய பெண்களுக்கு மன்மதன் போன்று விரும்பத்தக்கவர். சேரதேசத்திற்கு அதிபதியாக இருப்பவர். சரணாகதர்களின் தலைவரானவர். அந்த குலசேகர ஆழ்வாரின் திருநாமத்தை சொல். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.